ஹாய், உங்கள் நண்பன். இன்றைக்கி நம்ம டிஎன்பிஎஸ்சி ரிலீஸ் பண்ணியிருக்க 2023 ஆனுவல் பிளானர் பற்றி பார்க்கலாம். இந்த பிளானர் மோஸ்ட் ஆஃப் த டிஎன்பிஎஸ்சி ஆஸ்பிரன்ஸ்க்கு ஒரு பெரிய ஏமாற்றம் தான். என்ன அப்படின்னு பார்த்தோன்னா, நம்ம எதிர்பார்த்த எந்த ஒரு நியூஸுமே இந்த ஆனுவல் பிளானரில் இல்லை. இவங்க எந்த போஸ்டிங்ஸுமே பெருசாக இதில் ரிலீஸ் பண்ணல. குரூப் 1ஓ குரூப் 2ஓ இல்லை குரூப் 4ஓ இதில் இல்லை. குரூப் 4 லாஸ்ட்டாக கொடுத்துருக்காங்க. ஆல்ரெடி இருக்க எக்ஸாம்ஸ் பற்றி மட்டும்தான் இதில் இருக்குது. ரிட்டன் எக்ஸாம், குரூப் 2 ரிட்டன் எக்ஸாம் பற்றி மட்டும்தான் கொடுத்துருக்காங்க. இன்டர்வியூ எப்போங்கிறத பற்றியோ இல்லை போஸ்டிங் எப்போ போட போகிறாங்கன்றதை பற்றியோ இந்த ஆனுவல் பிளானரில் இல்லை. ஒன்று ஒன்றா பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸாம் என்ன கொடுத்துருக்காங்கன்னா, கம்பைன்ட் இன்ஜினியரிங் சபார்டினேட் சர்வீசஸ் எக்ஸாம் கொடுத்துருக்காங்க. Jan 23 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. இதோட ரிட்டன் எக்ஸாம் ஜூலை மந்தில் இருக்க போகுது. இது வேக்கன்சிஸ் 828 வேக்கன்சிஸ் இருக்குது. நெக்ஸ்ட்டு பஞ்சாயத் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கக்கூடிய வேக்கன்சிஸ் கொடுத்துருக்காங்க. ரோடு இன்ஸ்பெக்டர் இன் ரூரல் டெவலப்மெண்ட் அண்ட் பஞ்சாயத் ராஜ் டெவலப்மெண்ட் அதில் இருக்கிறது. இதுவும் Jan 23 நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. 762 வேக்கன்சிஸ் இருக்குது. எக்ஸாம் ஜூலை 2023 வரப்போகுது. மற்ற எல்லா வேக்கன்சிஸுமே ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துருக்காங்க. அசிஸ்டன்ட் டூரிஸ்ட் ஆஃபீஸர், அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஜியாலஜி, டைரக்டர் ஆஃப் ஃபிசிக்கல் எஜுகேஷன், அசிஸ்டன்ட் ரிசர்ச் ஆஃபீஸர், கம்பைன்ட் இன்ஜினியரிங் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் வந்திருக்கு. 101 வேக்கன்சிஸ். செப்டம்பர் 23, 2023 இதோட நோட்டிஃபிகேஷன் வரப்போகுது. February 2024 இதோட ரிட்டன் எக்ஸாம். நெக்ஸ்ட்டு சோஷியல் கேஸ் ஒர்க் எக்ஸ்பர்ட் இன் பிரிசன்ஸ், அசிஸ்டன்ட் கமிஷனர் ஆஃப் லேபர், கம்பைன்ட் சிவில் சர்வீஸ் எக்ஸாமினேஷன் 4. இது ஒன்று மட்டும்தான் கொஞ்சம் ஆறுதல் அளிக்கிற மாதிரி இருக்குது. இது November 23, பட் இதோட வேக்கன்சிஸ் அனௌன்ஸ் பண்ணல. May 2024 எக்ஸாம் வரப்போகுது. 1 year டைம் கொடுத்துருக்காங்க இதுக்கு படிக்கிறதுக்கு. லாஸ்ட்டாக அசிஸ்டன்ட் டைரக்டர் ஆஃப் ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் கொடுத்துருக்காங்க. இது May 2024 இந்த எக்ஸாம் வரப்போகுது. என்ன ரீசன் இந்த பிளானர் இப்படி இருக்கிறதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தோன்னா, ரிட்டையர்மெண்ட் ஏஜை 2 years இன்க்ரீஸ் பண்ணிட்டாங்க. ஸோ வேக்கன்சிஸ் வரப்போகிறது கிடையாது. ரீசெண்டாக குரூப் 2 அண்ட் குரூப் 4 எக்ஸாம் நடந்து முடிஞ்சுது. அதோட ரிசல்ட்டும் நம்மளுக்கு வர்றதுக்கு ரொம்ப லேட் ஆகிடுச்சு. அதோட ரிசல்ட் போஸ்டிங் போட்டு அதெல்லாம் முடித்ததுக்கப்புறமா தான் நெக்ஸ்ட் எக்ஸாம் கண்டக்ட் பண்ணுவாங்க. ஸோ இதான் மெயின் ரீசன் ஏன் இந்த பிளானர் இப்படி இருக்குது அப்படிங்கிறது. இதை ரிவைஸ் பண்ண சொல்லி நிறைய பேர் கேஸ் போட போகிறாங்க. ஸோ வில் வெயிட் அண்ட் வாட்ச். தேங்க்யூ.